ரெயின் ட்ராப்ஸ்லாம் ஏன் ஸ்பெரிக்கலாக இருக்குது அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெயின் ட்ராப்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம மழையை பற்றி பேசலாம். மழை நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா மழையில் விளையாடிருப்போம், ரைம்ஸ் கேட்டிருப்போம், டிவியில் பாட்டுக்கு ஆடிருப்போம். நம்ம நிறைய மழையை வச்சு நிறைய சீன்ஸ் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம என்றைக்குனா மழையை ரசிக்கிறப்போ யோசிச்சிருக்கிறோமா, ஏன் அது ஸ்பெரிக்கலாக இருக்குது? ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்லேயோ இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்லேயோ இல்லை ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லாமல் ஏன் பர்டிகுலராக அது ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்குது? ஏன்னா லிக்விடுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அதுதான் சர்ஃபேஸ் டென்ஷன். சர்ஃபேஸ் டென்ஷன்னா இப்போது ஒவ்வொரு லிக்விடும் நிறைய மாலிகுல்ஸால் மேடப் ஆகிருக்கும். அந்த மாலிகுல்ஸ் தங்களை ரொம்ப மேக்ஸிமம் லெவலுக்கு இறுக்கமாக பிடிச்சிக்குங்க ஒன்றுக்கும் ஒன்று. ஓகேவா? இதுவே அது லூஸாக இருந்துச்சுன்னா அதோட ஸ்பேஸ், அது ஆக்குப்பை பண்ணுற ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதுவே அது ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கிச்சுன்னா அது ரொம்ப சின்ன இடத்த தான் ஆக்குப்பை பண்ணிக்குது. அதே கேஸ் தான் நம்ம ரெயின் ட்ராப்ஸ்லேயும் பார்க்குறோம். அது எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது. இதுவே பெருசாக இருந்தால் நம்ம மண்டையெல்லாம் கல் மாதிரி விழுந்தால் தாங்க முடியுமா நம்மளால்? இதனால தான் மழை குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த சர்ஃபேஸ் டென்ஷன்ற ப்ராப்பர்ட்டினால தான். அதுவும் இல்லாமல் இப்போது ஓகே, சர்ஃபேஸ் டென்ஷன் வாட்டருக்கு இருக்குது. இந்த ஷேப்க்கு வருவோம். ஏன் இது ஸ்பெரிக்கல் ஷேப் எடுத்துக்குது? இங்கே தான் சர்ஃபேஸ் ஏரியா அதோட ரோலை ப்ளே பண்ணுது. நம்ம நிறைய ஷேப்ஸ்